ஸ்ரீவில்லிபுத்தூரில் விஷ்ணு சித்தன் என்பவர் தினமும் நந்தவனத்தில் பூக்களை பறித்து மாலையாக தொடுத்து பெருமாளுக்கு சூட்டுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் நந்தவனத்தில் இருந்த துளசி தோட்டத்தில் பாத்தி அமைத்த போது அங்கு பூமாதேவியின் அம்சத்துடன் ஒரு குழந்தையை கண்டார். விஷ்ணு சித்தருக்கு குழந்தை பேறு இல்லை. அந்த குழந்தையின் முகத்தில் தெய்வீக கலை காணப்பட்டதை உணர்ந்து அதை தூக்கி கொண்டு இல்லத்திற்கு சென்று மனைவிடம் கொடுத்து மகிழ்ந்தார். அவரது மனைவியும் மகிழ்ந்து அப்பெண் குழந்தைக்கு கோதை என பெயரிட்டு சீராட்டி பாலூட்டி வளர்த்தார்கள். இந்த விஷ்ணு சித்தரே பிற்காலத்தில் பெரியாழ்வார் என்று போற்றப்பட்டார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் வடபெருங்கோயிலுடையான் என்னும் பெயரில் வெங்கடவன் எழுந்து அருளியிருந்தார். ஒரு கட்டத்தில் கோதை என்னும் ஆண்டாள் அரங்கன் மீது காதல் வயப்பட்டார். மணந்தால் அவரைத்தான் மணப்பேன் என்று சபதம் எடுத்தார். விஷ்ணு சித்தன் தினமும் பெருமாளுக்கு சூட்ட கட்டி வைத்திருந்த பூமாலையை ஆண்டாள் தன் தந்தைக்கு தெரியாமல் எடுத்து சூடி மழுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் விஷ்ணு சித்தன் முன்னதாகவே வீட்டிற்கு திரும்ப நேர்ந்தது. அப்போது பெருமாளுக்கு சூட்ட கட்டி வைத்திருக்கும் மாலையை ஆண்டாள் தன் கழுத்தில் இருப்பதை சூடி அழகு பார்ப்பதைக் கண்டு கோபம் கொண்டார். ஆண்டாள் சூடிய காரணத்தால் அந்த மாலையை அன்று பெருமாளுக்கு சூட்டவில்லை. அன்றிரவு விஷ்ணு சித்தரின் கனவில் தோன்றி, பெருமாள் இன்று எனக்கு ஏன் மாலை சமர்ப்பிக்கவில்லை என்று கேட்டாள். என் மகள் ஆண்டாள் உமக்கு சூட்ட இருந்த மாலையை எடுத்து அழகு பார்த்து குற்றம் இழைத்து விட்டாள். அதனால் உமக்கு சூட்டவில்லை என்று சித்தன் விஷ்ணு சித்தர் கூறினார். ஆண்டாள் சூடி அழகு பார்த்த மாலையையே அணிய விரும்புகிறோம். எனவே நீ ஆண்டாள் சூடிய மாலையையே எனக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று பெருமாள் கூறினார். விஷ்ணு சித்தர் கனவிலிருந்து எழுந்தார். பிரமிப்பு அகல நீண்ட நேரம் ஆனது. ஆண்டாள் சூடி அழகு பார்த்து மாலையை மட்டுமே அணியவிருப்பதாக சொன்னதை பின்பற்றத் தொடங்கினார் விஷ்ணு சித்தர். இதன் காரணமாக ஆண்டாளுக்கு சூடி கொடுத்த சுடற்குறி என்ற பெயரும் பெற்றார். இன்றும் ஆண்டாளுக்கு சூட்டிய மாலை மறுநாள் வடபெருங்கோயில் பெருமாளுக்கு அணிவிக்கப்படுகிறது. ஆண்டாள் 12 ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண்மணியாக இருந்தார். அவருக்கு நம்முடைய மனமார்ந்த நமஸ்காரம்.